Everybody wants to travel. And how? In my case, you are with me, and I will be there for you. Happy birthday, my buddy boy. Hey guys, welcome back to Speedy Vlogs. இன்னைக்கு நம்ம பண்ண போகிற ரைடு வந்துட்டு சர்ப்ரைஸ் ரைட் ஆன்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. அண்ட் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு சின்ன கிளிப் பார்த்துருப்பீங்க. எஸ், நம்ம பைக் தட் இஸ் மேட்டியோட பர்த்டே இன்னைக்கு. ஹாப்பி பர்த்டே மேட்டி. நானும் அவனும் வந்துட்டு இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் ரைட் பண்ணுறோம். அது என்ன ரைடுன்னு வந்துட்டு போக போக நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள், ஏன்னா ஈஸியாக கெஸ் பண்ணலாம். நான் அதை லீக் அவுட் பண்ண விரும்பலை. கொஞ்ச நேரம் சர்ப்ரைஸ்லேயே இருங்க. ஓகே, அவங்க ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். ஜெகஜோதி ஜோதி ஜோதி இளைய தளபதி. இல்ல ஒரு 2-3 லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம். கிளம்பியாச்சு நம்ம ரைடுக்கு. டுவர்ட்ஸ் அவர் டெஸ்டினேஷன். இந்த ரூட் வந்துட்டு நந்தம்பாக்கம், கிண்டி வந்து நந்தம்பாக்கம் வழியாக போயிட்டுருக்கேன். ஸோ வந்துட்டு சீக்கிரமாக கெஸ் பண்ணுறீங்கன்னு நம்புகிறேன். அண்டு இன்னும் நம்ம டெஸ்டினேஷன் முடியறதுக்கு 129 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அதையும் சொல்லிட்டேன், இந்த ரூட்டையும் சொல்லிட்டேன். பார்ப்போம் நீங்கள் வந்துட்டு எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு. இதுக்கு மேலே இந்த மோட்டோ விலாக் வந்துட்டு ரொம்ப இழுக்கலாம் விரும்பலை. ஆன் ஸ்பாட் கொஞ்சம் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் நான் விலாகிங் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க பார்க்கலாம். Over the edge, feel like I'm floating through the air. The pain I felt is paid for, all is said and done. Oh, I am restricted, fixed upon the web. I need to kick the habit that my mind is breathing in. Break out, I've got to see. Spent all my life holding all of it closely. I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all, fearless. Off-roading.
பார்த்தாச்சு போடு. இங்கேருந்து 23 கிலோமீட்டர்ஸ். இந்த ஜங்ஷன் மறந்துடாதீங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடாதீங்க. இதுக்கப்புறம் ஸ்லோவாக தான் போகணும்ல. ஃபால்ஸ் டோக்கனா பிரதர்? இங்கேவா? வண்டி நம்பரா? டிஎன் அப்போ 14B 5011. உள்ள பைக் பார்க்கிங்லாம் இருக்குல்ல, அது அங்க போய் டோக்கன் எடுக்கணுமா? பரவாயில்ல, என்ட்ரி டோக்கன் வந்துட்டு கம்மி தான், ஒன்றும் ரொம்பலாம் அதிகம்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ தலக்கோனா வாட்டர்ஃபால்ஸ்குள்ள வந்தாச்சு. லைட்டாக ஆஃப் ரோடிங்கே இருக்கு, போகாத ஆஃப் ரோடிங்க. பைக் பார்க்கிங் தெரியலையே. வாட்டர் ஃபால்ஸ் எத்தனை கிலோமீட்டர் உள்ள? ஸோ 2.5 கிலோமீட்டர் வருது உள்ள. அதில் 1 கிலோமீட்டர் வர பைக் போகும்னு சொல்லியிருக்காங்க. மீதி 1 கிலோமீட்டர் அண்ட் 1.5 கிலோமீட்டர் வந்துட்டு ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணுவோம், அதுக்கு தானே வந்தோம்.
இந்த உன் பேர் என் நம்பர் எடுத்துக்கோங்க. சென்னையில் பார்ப்போம். லாஸ்டா சரி பக்கத்தில் எங்கேயாவது போனால் உங்களுக்கு ரிங் போயிடுச்சு இல்லை, பேக்கில் இருக்குது ஃபோன் அடிக்குது. சரி பார்ப்போம். தேங்க்ஸ் ப்ரோ. நீங்கள் 2 பேருமே கால் பண்ணிட்டீங்களா? நீங்கள் மட்டும் தானே பண்ணுறீங்க? சுந்தர் தானே உங்கள் பேர்? சரி சரி அப்போ நான் பார்த்தேன். உங்கள் லாஸ்ட் 2 நம்பர் சொல்லுங்கள். 87. தேங்க்ஸ். பாய். அட்லாஸ்ட் Talakona ஃபால்ஸ் வாட்டர்ஃபால்ஸ் வந்தாச்சு. அண்டு இந்த இதெல்லாம் பாருங்கள், கர்விங்ஸ்லாம் பாருங்கள், இதில் மவுண்டன்ஸில் சூப்பராக இருக்குது. அண்ட் வந்துட்டு நான் இங்கே கிட்ட வரும்போது வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் வந்துட்டு செயின் லூஸ் ஆகி போயிட்டு அங்கேயே வண்டியை நிறுத்திட்டு நின்றுட்டு இருந்தார் 2 குழந்தைங்களோட. அப்புறம் ஒரு 3 பேர் வந்தாங்க, நம்ம தமிழ் பசங்க தான். ஸோ அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு அவங்க கூட வந்தாச்சு. அவங்களும் வந்துட்டு கண்டினியூ பண்ணுறாங்க அவங்க கூட ட்ரெக்கிங்க. சுந்தர் ஒரு பேர். ஆக்சுவலி இன்னைக்கு ஃபுல்லாகவே தனியாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கிளம்புனேன். எப்படியோ வந்துட்டு மிங்கிள் ஆகிட்டேன். இங்கே ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸு, பரவாயில்ல பிரச்சனை இல்லை. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு அங்கே மேலே ஏறி போயிட்டு மேலே நின்றுட்டு இருக்காங்க. நாங்களும் இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ வந்துட்டு இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் இருக்குது மேலே வாட்டர் ஃபால்ஸ்க்கு. மேலே ஃபுல்லாகவே வந்துட்டு இன்க்ளைன்டு பொசிஷனில் தான் போய் ஆகணும், ட்ரெக்கிங் பண்ணி ஆகணும். தர நல்லா இருந்தால் இன்னும் நல்லது. பரவாயில்ல, தடா ஃபால்ஸுக்கு கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்துட்டு தரையெல்லாம் இருக்குது, நடந்து போகிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. என்ன அப்பப்போ வந்துட்டு இன்க்ளைன் அண்ட் டிக்ளைன் பொசிஷனில் நடக்க வேண்டியதாக இருக்குது. பட் இருந்தாலும் இதுவும் வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. ஸோ 3 ஃப்ரெண்ட்ஸில் வந்துட்டு ஒருத்தர் மட்டும்தான் வந்துட்டு கூட குளிக்க வராது. நம்மளுக்கு நேச்சர் இருந்தாலும் இந்த மாதிரி வந்துட்டு அதில் பார்த்துட்டு அதை அனுப்பிக்காமல் போனால் ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் அந்த வேலையை பார்த்து அண்டு இங்கேயே சாரில் இருக்குது சமைச்சு இதை பார்த்து.
இன்னைக்கு டே வந்துட்டு வெல் ஸ்பெண்ட். ஐம் வெரி வெரி ஹாப்பி டுடே. அண்ட் வந்துட்டு எனக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 நியூ ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. நம்ம விச் மீன்ஸ் வந்து திருவான்மையூர் அந்த ஏரியாவில் தான் இருக்காங்களாம் 3 பேருமே. 3 பேருமே வந்துட்டு நல்ல பசங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பு நல்லா பேசினாங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் ஒரு நாள் நேரில் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி கிளம்பியாச்சு. நம்ம அவங்க ஹோப் தே வில் கோ சேஃப்டி டு தேர் ஹோம். அண்ட் நம்மளும் வந்துட்டு கிளம்பியாச்சு. உண்மையாலுமே வந்துட்டு என்னோட இன்னைக்கு ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்டு தலக்கோனா வாட்டர்ஃபால்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்கிறது என்னென்னா, தாராளமாக வாங்க. லாங்குவேஜுக்காக பயப்படாதீங்க. நிறைய பேர் வந்துட்டு நான் தமிழ் ஆளுங்க பார்த்தேன், முக்கால்வாசி பேர் தமிழ் ஆளுங்க தான் பார்த்தேன். எல்லாருமே நல்லா பேசுனாங்க. எங்ககிட்ட பேசின எல்லாருமே நல்லா பேசுனாங்க. நாங்களும் என்ஜாய் பண்ணுவோம். அண்ட் வந்துட்டு ஆஃப் ரோடிங் அப்படின்னு கேட்டோன்னா நம்ம நிறைய ஸ்டார்டிங் ஒரு ஆஃப் ஆஃப் த வீடியோவில் வந்துட்டு சொல்லியிருப்பேன். கார்னரிங் அண்ட் வந்துட்டு ரைடர்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு ரிலீஃபான வந்துட்டு ஒரு ரோடாக இருக்கும், ஃபன்னான ரோடாக இருக்குங்க. பட் வந்துட்டு ஆஃப் ரோடிங் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்குது கண்டிப்பாக. உள்ள வாட்டர் ஃபால்ஸு கிட்ட போயிட்டு ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் to 2.5 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு ஒரு நல்ல ஆஃப் ரோடிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணுறாதீங்க, தயவு செஞ்சு மிஸ் பண்ணுறாதீங்க. வாங்க. வெயில் சீசனுக்கும் வந்துட்டு நல்லாயிருக்கும். மான்சூன் சீசன் வேறு முடிஞ்சிருச்சு, நம்மளுக்கு நல்லாவே மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா வந்துட்டு தண்ணி வந்துட்டுருக்கு. நல்லா வந்து என்ஜாய் பண்ணுங்கள், வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க. அண்டு ஆந்திராவில் இருக்கவங்களுக்கு இது வந்துட்டு அசால்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு தான் தெரியும் சென்னையில் வெயிலில் சாவுறது. ஒரு நல்ல வீக்கெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் நான் சொல்லணும். நிறைய ஃபேமிலிஸ் வந்துட்டு வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அது மாதிரி வந்துட்டு நீங்களும் ஃபேமிலியோடு வாங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க. நான் சோலோவாக வந்தேன். இன்றைக்கி வந்துட்டு எனக்கு சோலோ ரைட் பண்ணணுன்னு தோணுச்சு. நான் கிளம்பி வந்துட்டேன். அதே மாதிரி இன்றைக்கி மேட்டிக்கு பர்த்டே வேறு. சும்மா சொன்னோம் போட்டு நானும் அவனும் வெளில கிளம்பிடுச்சு. ஸோ இதோட வந்துட்டு ஒரு நெக்ஸ்ட்டு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பிளாக்ல பார்க்குற